வெல்கம் டு தமிழ்நாடு ஸ்லேட் பென்சில் அண்ட் கிளேஸ்லர் யூடியூப் சேனல். நம்ம யூடியூப் சேனலில் இன்றைக்கி கஸ்டமர் அன்பாக்சிங் வீடியோ பார்க்க போகிறாங்க. எந்த கஸ்டமர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, காட்பாடியிலேருந்து என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் 90 25 36 50 75 அதுக்கு ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. அமௌண்ட் சொல்லிவிட்டு கூகுள் பே நம்பர் கொடுத்துருந்தேன். கூகுள் பேயில் பணம் கட்டிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அட்ரஸ் அனுப்பியிருந்தாங்க. ஏற்கனவே பேக்கிங் வீடியோ போட்டிருக்கிறோம். க்ரூஸ் எடுத்து காமிக்கிறாங்க. இவங்க ஆர்டர் கொடுத்த ஐட்டங்கள் ஒயிட் சிப்பு, ஒயிட் பார், ஒயிட் க்ரூஸ், ஒயிட் புரோக்கன்ஸ். அவங்கள மாதிரியே வெள்ளை மனது கொண்ட வெள்ளை ஐட்டங்களாக ஆர்டர் கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. அடுத்து அவங்க ஆர்டர் கொடுத்துருக்கிறது அனில் பாக்ஸ் 10 கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு எடுத்து காமிக்கிறது புரோக்கன்ஸ் எடுத்து காமிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. மேடம் ரொம்ப ரொம்ப நன்றி. வழக்கம் போல் சிவப்பு கம்பளம் விரித்து அழகாக காமிச்சிருக்கிறீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுக்கு. இதுதான் ஒயிட் சிப்ஸு. மேடத்துக்கும் கையில் நல்லா உடையாமல் போய் சேர்ந்துருக்குது. ரொம்ப ரொம்ப நன்றி. கொரியர்காரங்களுக்கு தான் நம்ம தேங்க்ஸ் சொல்லலாம். ஏன்னா நீங்கள் பேக்கிங் வீடியோலாம் பார்ப்பீங்க. நம்ம எடுத்து வைக்கிறது எல்லாமே நீட்டாக உங்களுக்கு அழகாக எடுத்து வச்சு ஜிப்லாக் கவரில் போட்டு அனுப்புவோம். கொரியர் பர்சன்ஸ் நீட்டாக கொண்டு போயிட்டாங்க அப்படின்னா நமக்கும் சந்தோஷம், அவங்களுக்கும் சந்தோஷம், கஸ்டமர்களுக்கும் சந்தோஷம். ஒவ்வொரு நேரம் தவறுதலாக நம்ம சின்ன பிள்ளைங்க கீழே போட்ட மாதிரி எங்கேயாவது பார்சலை மொத்தமாக வச்சுருக்கும்போது கீழே போட்டாங்க அப்படின்னா தான் ஒரு நேரம் உடஞ்சி போய் சேர்ந்துருது. மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது. இவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். ஐட்டங்கள் எல்லாமே வெள்ளை மனதோட வெள்ளை ஐட்டங்கள் ஆர்டர் கொடுத்துருக்குறாங்க. காட்பாடியில் இருந்து ஜப்ராபேட் அந்த ஏரியாவிலேருந்து ஆர்டர் கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி மேடம். ஒயிட் புரோக்கன்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸ்லேட் பென்சில் அனில் பாக்ஸ் 10 வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். ஐட்டங்கள் எல்லாமே அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக அவ்வளோ நீட்டாக ஜிப்லாக் கவரில் வச்சு அனுப்பியிருக்கிறோம். கொஞ்சம் கூட அந்த புதுமை மாறாமல் கையில் கிடச்சிருக்குது. வாங்கி என்ஜாய் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. தொடர்ந்து நம்ம சேனல் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நம்ம சேனல் பற்றி சொல்லுங்கள். அடுத்தடுத்து வீடியோக்கள் வருது. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.